எல்லாம் ஆண்டவர். புகழிலே வான் தொட்ட புலிக்கொடியோ எம்பெரும்பாட்டன் ராசராச சோழன். போர்க்களத்திலே எதிரிகள் தோற்கடிக்க முடியாத மத யானை, நந்தினியின் காதலி, ராசராசனின் மூத்த அண்ணன், சோழ இளவரசன் ஆதித்த கரிகாலன். அழகிலே விண்மயங்கும் தாரகை, கண்டவரின் கண் பறிக்கும் வைர சுரங்கம், அழகும் அறிவும் வஞ்சகமும் நிறைந்தவள் ஆதித்த கரிகாலனது அருமை காதலி, பழுவூர் அரசரின் இளையராணி நந்தினி தேவி. ஆதித்த கரிகாலனுக்கோ பின் பிறந்தவள், பொன்னியின் செல்வருக்கோ முன் பிறந்தவள். அரசியல் சூட்சுமங்களும் தந்திரங்களும் இவளது விரல் நுனி. சோழகுலத்து மணிவிளக்கு குந்தவை தேவி. பொன்னி நதி கடந்து சென்றவன் கன்னி பெண்களின் காதலன், போர்க்களத்தில் இளவரசனுடன் தோளுக்கு தோள் நின்று போரிட்டவன் குந்தவை தேவியின் கனவு கண்ணாளன், ஆதித்தனின் நம்பிக்கை மிகு தோழன், சோழ பேரரசின் பெருந்தூண் பெருந்தூண் வானரகுல மாவீரன் வல்லவரையன் வந்தியத்தேவன். நாராயணின் புகழை நாற்றிசையிலும் பரப்பியவர், சோழ அரச மந்திரியின் நம்பிக்கைக்குரியவர், புனிதமிகு வைணவ ஆழ்வார்களுக்கெல்லாம் அடியவர், அவர்தான் ஆழ்வார்க்கடியான் நம்பி. இவர்களை போன்ற உன்னதமான காப்பியங்களை கொண்டு கல்கி படைத்த பொன்னியின் செல்வன் எனும் மாகாவியத்தை உங்கள் முன் படைக்க பேருழைப்பால் எங்கள் மாணவர்கள் திரண்டு உங்கள் மேடையில் நிற்கிறார்கள். கண்டு களியுங்கள். வாழ்க தமிழ், வாழ்க சோழம், அரசாசன் புகழ், வாழிய வாழிய. என் தந்தை என்னை சோழ நாட்டிற்காக வாழேந்தும்படி ஆணையிட்டார். நான் சோழ நாட்டின் காவலன், சோழ மக்களின் வேலைக்காரன். நான் ஆதித்த கரிகாலரின் நண்பன் வல்லவரையன் வந்தியத்தேவன். எம் இளவரசரோடு தோளோடு தோல் நின்று போரிடும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. சத்தம் கெட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும்.
திட்டிட வந்த பூனத்தைக்குள்ள புத்தி வைக்க வந்த
அங்கே என் தம்பி அருண்மொழியை பார்த்து அவனை என்னிடம் அழைத்து வர வேண்டும். Money, money, money.
சோழ குலத்தையே வீரோடு அழிப்போம்.